ஹே காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு அவுட்டோர் வ்ளாக் தான் பார்க்க போகிறோம். எஸ், நம்ம வந்து மெரினா பீச் போக போகிறோம். ஸோ அந்த வ்ளாக் தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ டைம் வந்து அரௌண்ட் 5 o'clock இருக்கும். ஒரு மினி வ்ளாக் மாதிரி இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் நான் ஸ்டே பண்ணியிருக்க அப்பார்ட்மெண்ட்ஸ். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்காக இந்த ஸ்னாப் எடுத்தேன். ஸோ நம்ம வந்து கரெக்டாக அப்பார்ட்மெண்ட்ஸ்லேருந்து கிளம்பும்போது டைம் பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக ஒரு 5:15 5:30 இருக்கும். ஸோ அன்றைக்கி வந்து ஃப்ரைடே ஈவினிங் அப்படின்றதுனால டிராஃபிக்குமே ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. யூஸ்வல் டைம்லேயே பார்த்திங்கன்னா 45 minutes கிட்ட ஆகும் நம்ம இருக்கிற ஏரியாவிலேருந்து மெரினா பீச் போகிறதுக்கு. அன்றைக்கி கிட்டத்தட்ட 1 hour 15 minutes ஆகிடுச்சு டிராஃபிக்னால நின்று போனோம். பட் ஃபைனலி நம்ம பீச் வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப லைவ்லியாக இருந்தது. நிறைய கூட்டம் அன்னைக்கு. நம்ம கார் பார்க் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பார்க் பண்ணோம். அண்ட் கார் பார்க்கிங்க்கு வந்து சார்ஜும் பண்ணாங்க. 3 hours வந்து 60 rupees கொடுத்தோம். நம்ம பீச் போகும்போது கொஞ்சம் இருட்டின மாதிரி ஆயிடுச்சு. அதனால தண்ணிக்கிட்ட வந்து நம்ம போகலை. பீச்சுக்கு வந்து செட்டில் ஆயாச்சு. அண்ட் இங்கே தான் ஒரு பிளேஸ் பிடிச்சி உட்காந்துருக்கோம். பஜ்ஜி வாங்கினோம். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு வந்து இந்த சட்னியும் கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. டீ வாங்கியிருக்கோம். டீ வந்து சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. 10 ரூபா இந்த டீ, நல்ல போட்டுருக்கோம். அண்ட் ஃபைனலி கொஞ்சம் லேட் நைட் ஆனதும் அங்கேயே டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணோம். 1/2 ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்கினோம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா செஞ்சுருந்தாங்க. நிறைய சிக்கன் பீசஸ் போட்டிருந்தாங்க. குவான்டிட்டி ஒருத்தர் சாப்பிட முடியல, அந்தளவுக்கு இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரைட் ரைஸ் வாங்கின கடை வந்து இங்கே ராயல் ஃபாஸ்ட் ஃபுட், அந்த கடை பேர். சூப்பரான சர்வீஸ். ஆக்சுவலி நம்ம பீச்சில் எங்கே உட்காந்துருக்கோமோ அங்கேயே வந்து கொடுக்குறாங்க. சாஸு, வாட்டர் பாட்டில் எல்லாமே எடுத்து வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் குவான்டிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக 1/2 தான் வாங்கினோம். அதுவே சாப்பிட முடியல, அவ்வளோ குவான்டிட்டி இருந்துச்சு. நீங்கள் யாராவது மெரினா பீச் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ராயல் ஃபாஸ்ட் ஃபுட் அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சர்வீஸ், குவான்டிட்டி. ஐ ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். See you all in another great video. Until then, this is me Nishanti signing off. Take care, stay safe, bye. ஒவ்வொரு தடவை மெரினா பீச் போயிட்டு வரும்போதும் நான் இந்த இடத்துக்கு வந்து வரணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஸோ நைட் டைமில் இந்த லைட்டிங்ஸ்லாம் போட்டு சூப்பராக வச்சுருப்பாங்க. சரி, உங்களுக்கும் காட்டலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன்.